மக்களே வணக்கம். நம்ம திருநெல்வேலியில் கடந்த 1 மணி நேரமாக மழை அடித்து வெளுத்து வாங்கிட்டு இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாக கவர் பண்ணுவோமே உங்களுக்காக அப்படின்னு நினச்சி வெளியே போனால் போட்டிகோவில் கூட நிற்க முடியல. அந்த அளவுக்கு மழை அடித்து ஊற்றுது, மொத்தமாக நனைஞ்சிட்டோம். ஸோ ஓகேன்ட்டு உள்ளே வந்தாச்சு. கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறம் வெளியே போய் பண்ணிக்கலாம், கவரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சா அதுவும் நிற்கிற மாதிரி தெரியல, நம்மளும் எடுக்கிற மாதிரி தெரியல. சரி, இருந்தாலும் உங்களுக்காக இங்கே மழை பெய்யுதுங்கிறத காட்டணுங்கிறதுக்காக கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறம் வெளியே போய் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். பட் இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே ஒன்றும் கிடையாது, எல்லோரும் பார்க்குற மரம் தான், எல்லோரும் பார்க்குற மழை தான். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸை பாருங்கள். நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகே, ஸோ நன்றி.